பிரைஸ் தி லார்ட். ஆண்டவரும் அருமை இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நண்பகல் வேளையில அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட சிலுவை தியான பாடல்களை நாம் பாடி கர்த்தரை நாம் துதிக்க போகிறோம். குறிப்பாக பாடலும் பாடலுக்கான விளக்கம் வேதமும் கீதமும் என்னும் நிகழ்ச்சியிலே உங்களை பார்ப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட நம்முடைய அழைப்பை ஏற்று அன்பு போதகர் ஜெஃப்ரி அவர்கள் ஊட்டியிலிருந்து நம்மோடு கூட இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாளிலே இந்த வேதமும் கீதமும் நிகழ்ச்சியிலே பாடல்களை பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். பாடலும் பாடலுக்கான விளக்கமும் இந்த நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நமக்கு தவறாமல் 3:30 மணி முதல் 4 அல்லது 5 மணி வரைக்கும் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியானது ஆண்டோட பிரதான கிருபையினால் இந்த நாளும் தடையில்லாமல் நடைபெற கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் இந்த நாளிலே அன்பு போதகர் அவர் ஊட்டியிலே கம்ஃபோர்ட் ரிவைவல் மினிஸ்ட்ரி என்னும் ஊழியத்தை செய்து வருகிறார். கர்த்தர் அவரையும் அவருடைய குடும்பங்களையும் ஊழியங்களையும் ஆசீர்வதிக்க நாம் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்வோம். நேயர்களே, நீங்கள் தவறாமல் பாருங்கள். இந்த நாள் நிச்சயமாகவே இந்த குட் ஃப்ரைடே நமக்கு நல்ல வெள்ளி, புனித வெள்ளி, நல்ல நாளாக நன்னாளாக அமையட்டும். நாம் ஜெபசிந்தியோடு காணப்படுவோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். தகப்பனே, உடைய நல்ல நாமத்துக்கு ஸ்தோத்திரம். குட் ஃப்ரைடேவில் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த பாடலும் ஆண்டவரே நன்றாக பாடுமே மகிமைப்படுத்த தொடர்ந்து வேத வசனத்தின் மூலமாக நீர் எங்களுக்கு விளக்கங்களை தந்து எங்களுடைய ஆவிகளை நீ உற்சாகப்படுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தாசனை எடுத்து பயன்படுத்துவோம். சகல துதி கன மகிமை நமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பெரும் ரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கலமங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தேங்க்யூ பாஸ்டர். உங்களை இயேசுவின் நாமத்துல வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் இப்பொழுது நேரத்தை எடுத்துக்கொள்ளலாம். தேங்க்யூ. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஆராதனையில இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். எங்களுடைய கம்ஃபர்ட் ரிவைவல் மினிஸ்ட்ரி சார்பாக இந்த நேரலையிலே எங்களோடு கூட இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த குட் ஃப்ரைடே இந்த நாளிலும் இந்த புனித வெள்ளி இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான நாள்ல கூட இந்த நேரத்திலும் நாம் சில பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். சிலுவையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 6வது வார்த்தையாக அவர் சொன்னார், எல்லாம் முடிந்தது என்று சொல்லி. எல்லாம் முடிந்தது என்றால், நாம் சில கடைகளுக்கு போகும்போது, ஜவுளி கடைக்கு உதாரணமாக நம்ம போகும்போது அதுல பார்த்தீங்கன்னா அதுல கடைசியில நம்ம பணத்தை கொடுத்த உடனே அவங்க ஒரு சீல் போடுவாங்க, பெய்டு என்று சொல்லி. இட் இஸ் பெய்டு அப்படின்னு சொல்லி போடுவாங்க. பெய்டு என்றால் எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லும் போது முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்ததுக்குரிய பணம் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்றைக்கு கூட நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில சொன்ன வார்த்தையில நாம் அதை தியானிக்கும் போது அவரும் சொல்றாரு, எல்லாம் முடிந்தது. எல்லாம் என்னத்தை முடித்தார் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய துக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே முடித்தார். அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். எல்லாம் முடித்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். இன்றைக்கும் நீங்கள் என்ன துக்கத்தோடு, பாடுகளோடு, பிரச்சனைகளோடு இதை கேட்டுக்கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னாலும் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. நான் சிலுவையில எல்லாவற்றையும் முடித்து விட்டேன். உங்களுடைய எல்லா போராட்டத்துக்கும் ஒரு முடிவை நான் உண்டு பண்ணுவேன். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடல் தான் 723வது பாடல். ஒரு பாடல் சொல்லுகிறது, மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார் உம்மை துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். நீர் நல்லவர், நீர் வல்லவர், உம்முடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உம்முடைய அன்புக்கு அளவே இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியஸ்தராய் தொங்கின போது நம்முடைய சிலுவையினுடைய தோற்றத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னார். ஒன்று உயரமா இருக்கிறது, ஒன்று ஆழமா இருக்கிறது, ஒன்று அகலமா இருக்கிறது. நம்முடைய ஆண்டவரும் யோவான் 3:16 சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரையே இந்த உலகத்துக்கு தந்தருளி இவ்வளவாய் உலகத்துல அன்பு கூர்ந்தார். எவ்வளவாய் அன்பு கூர்ந்தார்? அவர் சிலுவையிலே 2 கரங்களை விரித்து சொல்லுகிறார், நான் இவ்வளவாய் உண்மையில் அன்பு கூர்ந்திருக்கிறேன் என்று சொல்லி. இந்த பாடலை பாடுவோமா? நம்ம மேல அவர் வைத்த அன்புக்கு அளவே இல்லை. சிலுவை ஒரு தோல்வியின் சின்னம் அல்ல, அது ஒரு ஜெயத்தின் சின்னம். நீ உங்க மேல, என் மேல ஆண்டவர் வைத்த அன்பின் சின்னமே சிலுவையின் சின்னமா இருக்கிறதாகவே இந்த பாடலை பாடுவோம். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல.
உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர். மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர். ஐயா, துக்கங்களை சுமந்து கொண்டீர். ஐயா, துக்கங்களை சுமந்து கொண்டீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர். உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல. உங்க அன்பிற்கு அளவே இல்ல. உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல. உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உம்மேலே விழுந்ததையா. எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உம்மேலே விழுந்ததையா. ஐயா, உம்மேலே விழுந்ததையா. ஐயா, உம்மேலே விழுந்ததையா. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். ஐயா, சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். ஐயா, சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர். உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல. உங்க அன்பிற்கு அளவே இல்ல. உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல. உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். எங்களது மீறுதலால் காயப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், தழும்புகளால் சுகமானோ. எங்களது மீறுதலால் காயப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், தழும்புகளால் சுகமானோம். ஐயா, தழும்புகளால் சுகமானோம். ஐயா, தழும்புகளால் சுகமானோம். நீங்க நல்லவர், சர்வ வல்லவர். நீங்க நல்லவர், சர்வ வல்லவர். உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல. உங்க அன்பிற்கு அளவே இல்ல.
உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். ஹல்லேலூயா. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாக உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்றைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம மேல மனதுருக்கமுள்ள ஒரு தெய்வமா இருக்கிறார். அவர் நீதியின் தேவனா இருக்கிறார். அவர் அன்புள்ள தெய்வமா இருக்கிறார். நான் முன்பே சொன்னது போல நம்முடைய சிலுவை அது அன்பின் சின்னமா இருக்கிறது, அது இரக்கத்தின் சின்னமா இருக்கிறது. நம்முடைய சிலுவை ஏதோ ஒரு தோல்வியின் சின்னம் அல்ல, அது ஒரு ஜெயத்தின் சின்னமா இருக்கிறது. இந்த பாடலை குறித்து நாம் தியானிக்கும் போது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துக்கு நேராக நம்மை திருப்பிக் கொள்வோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 5வது வசனம் 4ஆம் வசனத்திலிருந்து நான் உங்களுக்காக இந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லி. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு துக்கம், அநேக பாடுகள் வழியாக அநேகர் கடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு கூட ஒருவேளை இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட அநேக பாடுகளின் வழியாக நீங்க சென்று கொண்டிருக்கலாம், அநேக துக்கங்களை நீங்க சுமந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய் துக்கங்களை சுமந்தார். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். அவர் சுமந்தபடினாலே நாம் இனி அதை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. கல்வாரி சிலுவையிலே 2000 வருஷத்துக்கு முன்பதாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாடுகளை எல்லாம் அவர் சுமந்திருக்கிறார். நம்முடைய துக்கங்களை எல்லாம் அவர் சுமந்திருக்கிறார். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அந்த வசனத்தையும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கேளுங்கள். ஏசாயா 60வது அதிகாரம் 20வது வசனம், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை, உன் சந்திரன் மறைந்து போவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இனி உன் சூரியன் அஸ்தமிப்பது இல்லை, இனி உன் சந்திரன் மறைந்து போவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். என் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். இன்றைக்கு காலையில உதிக்கிற சூரியன் மாலையில மறைந்து போகிறது, ஆனால் வேதம் சொல்லுகிறது அவர் நீதியின் சூரியனா இருக்கிறார். மல்கியா 4ஆம் அதிகாரத்துல ஒரு வசனம் சொல்லுகிறது, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். இந்த நீதியின் சூரியனுக்கு ஒரு நாளும் அழிவே இல்லை, அந்த நீதியின் சூரியன் ஒரு நாளும் மறைவதே இல்லை. அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், உன்மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்ல, இனி உன் சந்திரன் மறைந்து போவதும் இல்ல, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். உங்க மேல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உதிக்கும் போது சிலுவையில மறைந்து உயிர் தெழுந்த அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில உதிக்கும் போது அந்த வெளிச்சத்துக்கு ஒரு நாள் முடிவு என்பதே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்க துக்க நாட்களை அவர் முடிக்கிற தேவனா இருக்கிறார். பாடுகளை அவர் சுமந்தபடினால இனி நீங்கள் பாடுகளை சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் இதுவரைக்கும் அநேக பாடுகளின் வழியாக, துக்கங்களின் வழியாக, போராட்டங்களின் வழியாக, இந்த பாடுகளுக்கு ஒரு முடிவே இல்லையா, இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவே இல்லையா, என்னுடைய துக்கங்களுக்கு ஒரு முடிவே இல்லையா என்று நீங்க சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, இன்றைக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நம்முடைய எல்லா பாடுகளை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். எல்லா துக்கங்களை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். நீங்கள் இனி சுமக்க தேவையில்லை, நீங்கள் இனி அந்த பாடுகளை சுமக்க தேவையில்லை. அவரே உங்களுடைய வாழ்க்கையில நீதியின் சூரியனாய் உதிக்க போகிறார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அவர் நீதியின் சூரியனாய் உங்களுடைய வாழ்க்கையில உதித்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்ற போகிறார். அடுத்தபடியாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு போராட்டம், அநேகருடைய வாழ்க்கையில சமாதானமற்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஐயோ, எங்களுடைய ஊழியத்துல ஜெபிக்க வருகிறவர்கள் கூட, பாஸ்டர் எங்களுடைய மனதுல சமாதானம் இல்லை, எங்களுடைய மனதுல ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை எங்களுடைய வீட்டுல வாட்டி வதைக்கிறதுன்னு சொல்றாங்க. ஏன் இந்த சமாதானமற்ற சூழ்நிலை? யோவான் 10:10 சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அது பரிபூர்ணப்படும் வந்தேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இந்த திருடன் சொல்வது யார்? அந்த திருடன் இந்த உலகத்துல இருக்கிற இந்த பொல்லாத சத்ரு, இந்த பொல்லாத பிசாசு தான், அவதான் ஒரு திருடன் சொல்லி ஆண்டவர் சொல்றார். அவன் என்னத்தை திருடுகிறான்? உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சமாதானத்தை திருடுகிறான், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சந்தோஷத்தை அவன் திருடுகிறான், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற நிம்மதியை அவன்
திருடுகிறான். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் திருடினாலும் நான் அவைகளை திரும்ப உங்களுக்காக நான் கொடுக்கிறேன், நான் அவைகளை உங்களுக்கு திரும்ப கொடுக்கிறேன். ஏசாயா 53:5 சொல்லுகிறது. அந்த வசனத்துல நீங்க பார்க்கும்போது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவர் மேல் வந்தது, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆக்கினை அவர் மேல் வந்தது. என கேட்டுக்கொண்டிருக்க அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்காக, எனக்காக, உங்களுக்கு எனக்கும் சமாதானத்தை கொடுக்கும்படியான ஆக்கினையை அவர் சிலுவையில ஏற்றார். என்னுடைய உங்களுக்கும் எனக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக அவர் தாமே சிலுவையிலே சமாதான பலியாக அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சமாதானத்தை தருகிறேன், நான் உனக்கு ஒரு இளைப்பாறுதலை தருகிறேன். நம்முடைய அருமையான ஒரு தேவ மனிதர் அவர்கள் ஊழியத்திற்கு வருவதற்கு முன்பாக ஒரு வாலிப சகோதரன் அவர்கள் தன்னுடைய வேலையிலே எல்லா விதமான காரியத்திலும் போராட்டத்தோடு, பிரச்சனைகளோடு, பாடுகளோடு இருந்த சமயத்துல இனி அவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை, இனி நான் என்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு நாள் நான் தற்கொலை செய்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு நாள் ரயிலை நோக்கி அவர் பாய போனார். அந்த ரயில்ல போய் நான் எப்படியாவது செத்து போயிடும்னு சொல்லி போகிற சமயத்துல திடீர்னு அவருக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தம் தெரியுங்களா? திடீர்னு அங்க ஒரு சத்தம் கேட்டுச்சு. மத்தேயு 11:28 சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், ஐ வில் கிவ் யூ ரெஸ்ட் என்று சொல்லி இந்த சத்தத்தை அவர் கேட்டார். உடனே அந்த ஆலயத்தை நோக்கி அவர் விரைந்து ஆண்டவரை தேடி அவர் ரட்சிக்கப்பட்டார். அவர் யார் தெரியுமா? அன்றைக்கு அந்த நாட்கள்ல அவர் மரிக்க தன்னை ஒப்பு கொடுத்து சென்ற அந்த தேவ மனிதர் இன்றைக்கு எல்லாரும் போற்றப்படுகிற டிஜிஎஸ் தினகரனை அவர் மாறினார். அருமையான தேவ மனிதர் டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் அந்த மரண நேரத்துல அவருடைய எல்லாம் முடிந்தது என்று சொல்லி அவர் தற்கொலைக்கு நேராக போன அந்த சூழ்நிலையில அவர் முடிக்கலாம்னு சொல்லி முடிக்கும் போது ஆண்டவர் அவருக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுத்தார். அவருடைய வாழ்க்கையில சமாதானமற்ற சூழ்நிலைகளை மாற்றி என்ன கடங்காத ஒரு சமாதானத்தை கொடுத்தார். வேதத்துல கூட வசனம் சொல்லுகிறது, உன்னுடைய சமாதானம் நதியை போல இருக்கும். யோவான்ல ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 14:27 இப்படியாக சொல்லுகிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இன்றைக்கு கூட இந்த புனித வெள்ளி அன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமந்து வந்திருக்கிறீர்களோ, இதோ ஆண்டுடைய சிலுவையிலிருந்து உங்களுக்கு சமாதானம் வருகிறது. உங்க துக்கத்தோடு வந்திருக்கிறீர்களோ, ஆண்டுடைய சிலுவையிலிருந்து உங்களுக்கு சந்தோஷம் வருகிறது. உங்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாய் மாறப்போகிறது, உங்களுடைய துக்கங்கள் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்ததாக ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு சமாதானத்தை தருகிறேன். இந்த பாடல் சொல்லுகிறது, எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை உம்மேல் வந்தது. அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றதுனால நமக்கு சமாதானத்தை அவர் தருகிறதுக்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக மூன்றாவது நாம் அறிய பார்க்கும்போது, சாபமான முள்முடியை அவர் தலைமையிலே சுமந்து கொண்டார் என்று சொல்லி, இன்றைக்கு ஒரு அநேகருடைய வாழ்க்கையில இந்த சாபமும் பின்தொடர்ந்து வருகிறதா இருக்கிறது. 2 அல்லது 3 தலைமுறை அல்லது 4 தலைமுறைகளுக்கு இந்த சாபங்கள் பின்தொடர்ந்து வருகிறதா இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், கலாத்தியர் எழுதின நிருபத்துல 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும், எந்த மரம்? சிலுவை மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் அவன் சபிக்கப்பட்டவன், அவன் சபிக்கப்பட்டவனா இருக்கிறான். இன்றைக்கு அநேக சாபத்தோடு நம்ம கூட இருக்கிறோம், அநேக சாப பிரச்சனைகள்ல நம்ம இருக்கிறோம். ஒரு முறை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அருமையான சகோதரி அவர்கள் ஒரு தேவ மனிதத்துல ஜெபிக்க சென்றிருந்தாங்க. அவங்களுடைய குடும்பத்துல பிறக்கிற எல்லா பிள்ளைகளுடைய குழந்தையினுடைய கால்களுமே ஒரு மாட்டினுடைய கால்களை போல, ஒரு மாட்டுடைய கால் எப்படி இருக்கிறதோ 2 இணைந்து இருந்தது. அப்ப இதற்கான சூழ்நிலை என்னன்னே அவங்களுக்கு தெரியல. 4 தலைமுறையாக அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாம் அந்த கால்கள் மாட்டு கால்களை போலவே இருக்கிறது. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணாங்க, இதுக்கு மருந்தே கிடையாது, இது
ஹெரிடிட்டி ப்ராப்ளம் உங்களுக்கு, இது உங்களுக்கு தொடர்ச்சியா உங்க குடும்பத்துல ஜீன்ல இந்த ப்ராப்ளம் இருக்கனால அப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்காக அவங்க பண்ணாத பரிகாரம் கிடையாது, இதுக்கு பண்ணாத அவங்க செலவு கிடையாது. எத்தனையோ பொருட்செலவுகள், பண செலவுகளை செய்தும் அவளுக்கு இதுல இருந்து ஒரு தீர்வு கிடைக்கவே இல்லை. ஆனா இந்த சகோதரி இந்த நேரத்துல அவங்க கருவுற்று இருந்தாங்க. அவர்களுக்கு என்ன பயம்னா, எனக்கு பிறக்கிற பிள்ளையும் இந்த மாதிரி ஆயிடக்கூடாது. ஆனால் என்ன ஒரு நற்செய்தி என்று சொன்னா, அவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், முழுகி ஞானஸ்தானம் எடுத்தவர்கள், இயேசப்பாவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டபடினால அவர்களுக்கு ஒரு விசுவாசம், ஆண்டவனுடைய சாபத்தை எல்லாம் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். ஆகவே எனக்கு பிறக்கிற பிள்ளைக்கு எந்த சாபமும் தொடராது என்று சொல்லி அவங்க விசுவாசத்தோடு அவங்க ஜெபம் பண்ண போயிருக்கும் போதுதான், அப்பதான் அந்த தேவ மனிதருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். 4 தலைமுறைக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஜமீன்தார் அவங்களுடைய வீட்டுல, அவங்க வீட்டுக்குள்ளாக ஒரு கீழ் ஜாதி அவருடைய மாடு அவங்க தோட்டத்துக்குள்ளாக வந்ததுனால அவர் சொன்னார், இந்த கீழ் ஜாதி நாயுடைய மாடு ஏன் தோட்டத்துக்கு வர்றதான்னு சொல்லிட்டு அந்த மாடுக்கு நான் ஒரு தண்டனை கொடுக்குறேன், அந்த ஆளுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லி அந்த மாடை உயிரோடு இருக்கவே அதோடைய தோலை அவங்க உரித்தாங்க. அந்த தோலை உரிக்கும் போது அந்த மாடு எவ்வளவு துன்புறுத்தப்பட்டிருக்கும், எவ்வளவு அதுக்கு வலிச்சிருக்கும். உயிரோடவே அந்த மாடு துடித்து இறந்தது என்று சொல்லி அந்த செய்தி சொல்லுது. அதன் விளைவாக தான் ஆண்டவர் பார்த்தார், ஒன்றும் தெரியாத ஒரு மிருக ஜீவனை அவங்க வதைத்ததுனால அதனுடைய சாபம் அந்த 4 தலைமுறைக்கு வந்தது. 4 தலைமுறையில பிறந்த அத்தனை பிள்ளைகளுடைய கால்களும் மாற்றினுடைய கால்களை போல இருந்தது. ஆனா இந்த மகள் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டபடினால வேதம் சொல்லுகிற அந்த வசனம் சொல்லுது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார், கிறிஸ்து உனக்காக சாபமானார், கிறிஸ்து எனக்காக சாபமாக நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த மகள் இந்த வேத வசனத்தை விசுவாசிச்சாங்க. கிறிஸ்து எனக்காக சாபமானபடினாலே நானும் எனக்கு பிறக்குகிற குழந்தையும் சாபத்தை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி அவங்க ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரே அந்த சாபத்தை நீக்கி போடுங்க. அந்த தேவ மனிதருக்கு வெளிப்படுத்தி அவர் இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணார். ஆண்டவரே இந்த சாபத்தை நீக்கி போடுங்க, இந்த குழந்தைக்கு இந்த மகளுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, இந்த வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி ஜெபிச்ச உடனே பாருங்க, அதுக்கு பிறகாக அவங்க குழந்தை பிறந்தது. எல்லாம் பயத்தோடு போய் பார்த்தாங்க. ஆனா 4 தலைமுறையாக வந்த அந்த மாட்டினுடைய கால்களை போல இல்ல, ஆண்டவர் அந்த சாபத்துக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணினார். அந்த குடும்பத்திலே அவங்க அனுபவித்த சாபத்துக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணினார். அந்த குழந்தை எல்லா விரல்களோட 5 விரல்களோட அழகான ஒரு குழந்தையாக பிறந்தது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பான தேவனுடைய பிள்ளையை, இன்றைக்கு கூட நீங்கள் கூட அநேக என்னுடைய 4 தலைமுறையாக இந்த வியாதி தொடர்ந்து வருகிறது, இந்த 5 தலைமுறையாக என்னுடைய தாத்தாக்கு இந்த வியாதி இருந்தது, என்னுடைய அப்பாவுக்கு இருந்தது, எனக்கும் இந்த வியாதி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வியாதியோடு நீங்க இன்றைக்கு கஷ்டப்பட்டிருக்கலாம். இது சாபத்தினால வந்த வியாதி. அநேகருக்கு சாபத்தினால வந்த வியாதி தொடர்ந்து வந்தே கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உன்னுடைய சாபத்துக்கு ஒரு முடிவை உண்டு பண்ண போகிறார். சாபத்தினால் வந்த அந்த வியாதிக்கு ஒரு முடிவை உண்டு பண்ண போகிறார். நீ செய்ய வேண்டியது என்ன? சிலுவையில் அறையப்பட்ட என் இயேசு மகாராஜாவை நீ நோக்கி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் ஒன்றாக வெட்கப்பட்டு போவதே இல்லை. நீங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக போவதில்லை என்று சொல்லி அவனுடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. அடுத்ததாக, எங்களது மீறுதலால் நீர் காயப்பட்டீர், நீர் நொறுக்கப்பட்டீர், உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். ஏசாயா 53:5 வசனத்துல கடைசியாக சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கரங்களிலே 2 கைகளிலும் 2 தழும்புகள் இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறாரு, என்னுடைய தழும்புகளால் நான் சுகத்தை கொடுக்க முடியும், என்னுடைய தழும்புகளால் நான் சாபத்தையும் நீக்க முடியும், உனக்கு சமாதானத்தை தர முடியும், உன்னுடைய பிரச்சனைகளை மாற்ற முடியும். அடுத்ததாக உனக்கு நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்க இந்த வியாதியிலிருந்தும் நான் உனக்கு ஒரு விடுதலையை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுறார். மத்தேயு 8:17 வசனத்தையும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். Matthew chapter 8 and verse 17. Thank you Lord. ஸ்தோத்திரம் ஆண்டவரேப்பா. அஸ்தமனம் ஆனபோது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையை, ஆண்டவர் நம்முடைய நோய்களையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்திருக்கிறார். அவர் சுமந்த போது நாம் ஏன் அதை சுமக்கணும்? நாம் இனி அதை சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு வியாதியோடு இருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு நற்செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் உங்களுடைய நோய்களை எல்லாம்
ஆண்டவர் சுமந்து தீர்த்து விட்டார். இனி நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொல்றார், என்னுடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். சங்கீதம் 107 வசனத்துல ஒரு வசனம் சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குகிறார். நம்மை குணப்படுத்துகிற ஒரு தெய்வம் உண்டு. அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு முன்பதாக அவர் இந்த பூமியில ஊழியம் செய்த போது அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் அவர் குணமாக்கினார். இன்றைக்கும் அந்த இயேசு ஜீவிக்கிறார். ஏதோ ஆண்டவர் இறந்து போயிட்டாரு, செத்து போயிட்டாருன்னு சொல்லி இதனால நம்ம கடைபிடிக்கிறது இல்லை. இதை நம்ம பாரம்பரியமாய் கடைபிடிக்கிறது இல்லை. நம்முடைய ஆண்டவர் மரித்தார், 3வது நாள் ஜெய கம்பீரமாய் உயிரோடு கூட எழுந்தார். இன்றைக்கும் அவர் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய வல்லமை குறைந்து போகவில்லை, அவருடைய உயிர் தெழுந்த மகிமை மாறவில்லை. இன்றைக்கும் அவருடைய தழும்புகள் உங்களுக்காக இருக்கிறது. இன்றைக்கும் அவருடைய தழும்புகள் ஆயத்தமா இருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு இந்த ஜெபம், இந்த ஆராதனை முடித்த பின்பு உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நீங்கள் விசுவாசத்தோடு எங்க வியாதி இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுடைய கரங்களை வைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் இன்றைக்கு அவருடைய தழும்புள்ள கரம் உங்களை தொட போகிறது. ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குவார். அவர் நம்முடைய வியாதிகளை சுமந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கடந்த முறை இந்த டெங்கு காய்ச்சல் மற்றும் இந்த பன்றி காய்ச்சல் பரவின சமயங்களிலே ஒரு முறை என்னுடைய சகோதரனுடைய மகன், அவனுக்கும் ஒரு 5 வயதுள்ள மகனுக்கு அவனுக்கு அந்த பன்றி காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொல்லி உடனே அவங்க போன் பண்ணாங்க. அப்பதான் நாங்க ஜெபம், ஆண்டவரே உங்களுடைய வசனம் சொல்லுகிறது எங்களுடைய வியாதிகளை எல்லாம் நீ சுமந்தீர், இந்த வியாதியை நீங்க சுமந்துட்டீங்க, ஆகவே இந்த மகனுக்கு இந்த வியாதி வரக்கூடாது என்று சொல்லி நாங்கள் இரவெல்லாம் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோம். ஏசப்பாவுடைய ரத்தத்தை உரிமை பாராட்டி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோம். நடந்தது என்ன தெரியுமா? நைட்டு நாங்க ஜெபம் பண்ணி முடிச்சு அடுத்த நாள் அவங்க போய் செக் பண்ணும்போது நைட் எல்லாம் அந்த H1N1 வைரஸ் இருந்துச்சு. அடுத்த நாள் காலைல போய் அவங்க செக் பண்ணும்போது டாக்டர் ஆச்சரியப்பட்டாங்க, ஐயோ நைட் எல்லாம் இருந்த அந்த H1N1 வைரஸ் ஒண்ணு கூட இல்ல, உங்க பிளட் செல்ஸ் எல்லாம் நார்மல் ஆயிருச்சு. அந்த மகனுக்கு ஒரே இரவுல ஆண்டவருடைய தழும்புகளினால சுகத்தை ஆண்டவர் கொடுத்தார், விடுதலை கொடுத்தார். இன்றைக்கும் நாங்கள் இந்த ஊட்டி பகுதியில நாங்கள் ஒரு டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி செய்து கொண்டிருக்கிறோம். விடுதலையின் ஊழியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஊழியத்துல அநேக வியாதியஸ்தர்களை ஆண்டவர் வந்து சுகமாக்குகிறார். இன்றைக்கும் அவருடைய தழும்புகள் ஆயத்தமா இருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை சுகப்படுத்த போகிறார். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நாம் இணைந்து இன்னொரு பாடலை கூட பாடுவோம். நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அவருடைய ரத்தத்தை குறித்து தியானிக்க போகிறோம். கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்காக ஜீவன் தந்தார், ரத்தத்தையும் சிந்தி இருக்கிறார். ரத்தத்தில் உள்ள மகத்துவங்களையும் நாம் சில நேரம் தியானிப்போமா? ஒரு பாடலை உங்களுக்காக நான் பாடுகிறேன். 684வது பாடல். தேங்க்யூ லார்ட். உமக்கு நன்றி ஆண்டவரேப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஷபல தியாகமன சந்தல ரியாந்தர ஷப. ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு ரத்தமே, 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 விலையேற பெற்ற ரத்தமே, குற்றமில்லாத இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே. ஹல்லேலூயா. இயேசு ரத்தமே, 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 இயேசு ரத்தமே, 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 விலையேற பெற்ற ரத்தமே, குற்றம் இல்ல பரிசுத்த ரத்தமே. இயேசு ரத்தமே, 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 இயேசு ரத்தமே, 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 மகா கொடூர பாவங்கள் கழுவிடும் நம் இயேசுவின் ரத்தமே. மகா கொடூர பாவங்கள் கழுவிடும் நம் இயேசுவின் ரத்தமே. மனவியாகுல வேதனையால் வியர்வை ரத்தமாய் வெளிவந்ததே, மனவியாகுல வேதனையால் வியர்வை ரத்தமாய் வெளிவந்ததே, இயேசு ரத்தமே, ரத்தமே. இணைந்து பாடுங்க. உங்க ரத்தம் அவருக்கு விடுதலை கொடுக்கும். ஆண்டவராக இயேசுவுடைய ரத்தம் உங்களை விடுதலையாக்கும். ரத்தமே, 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 இயேசு ரத்தமே, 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 மனசாட்சியை சுத்திகரித்திடும் நம் இயேசுவின் ரத்தமே. மனசாட்சியை சுத்திகரித்திடும் நம் இயேசுவின் ரத்தமே. மனவேதனை நீக்கிடுமே, சாபமெல்லாமே போக்கிடுமே, மனவேதனை நீக்கிடுமே,
சாபம் எல்லாமே போக்கிடுமே. இயேசு ரத்தமே ரத்தமே. ஆராதிக்கிற ஒவ்வொரு வேளை உங்க ரத்தம் இறங்கட்டும் ஆண்டவரேப்பா. ஓ ரத்தமே, ஓ இயேசு ரத்தமே ரத்தமே ரத்தமே, இயேசு ரத்தமே ரத்தமே ரத்தமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மீண்டுமாக உங்களுக்கு நான் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த பாடல் அருமையான ஒரு பாடல், இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தை குறித்த ஒரு பாடல். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதே போல 2000 வருஷத்துக்கு முன்பாக வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியஸ்தராய் அவர் தொங்கினார் என்று உங்களுக்கு எனக்கு தெரியும். அவர் 2 கைகள் ஆணிகள் அடிக்கப்பட்டார், 2 கால்கள் ஆணிகள் அடிக்கப்பட்டார், 5 காயங்களும் 39 கசேடிகளிலும் அவர் சிலுவையிலே தொங்கினார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு என்னெல்லாம் ஆசீர்வாதம் கிடைக்கிறது என்று சொல்லி சில காரியங்களை நான் உங்களுக்காக சொல்லி நான் முடிக்கிறேன். முதலாவதாக நம்முடைய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் நம்முடைய பாவங்கள் அற நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7 மற்றும் 9 வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம் 9வது வசனமும் கடைசி பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய குமாரனாகிய இயேசுடைய ரத்தம் எதற்காக சிந்தப்பட்டது என்று சொன்னால், உன்னுடைய பாவத்துக்காக, எங்களுடைய பாவத்துக்காக, என்னுடைய பாவத்துக்காக, நீங்களும் நானும் செய்த பாவங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அவருடைய ரத்தத்தை யாரெல்லாம் விசுவாசிச்சு, ஆண்டவரே உங்க ரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரிங்க என்று சொல்லும் போது உடனே அவருடைய ஒரு சொட்டு ரத்தம் விழுந்தா போதும், அவருடைய ரத்தம் எவ்வளவு பெரிய பாவங்களையும் அவரால் சுத்திகரிக்க முடியும், எவ்வளவு பெரிய சாபங்களையும் அவரால் சுத்திகரிக்க முடியும். அதான் அவர் சொன்னாரு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு பாவத்திலிருந்து ஒரு விமோச்சனத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். நம்முடைய பாவங்களை அவர் கழுவி அவர் சுத்திகரிக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. 9வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். எப்போ நம்மை சுத்திகரிக்கும்? நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் அவர் நீதியும் உள்ளவருமாய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்யும் போது இன்னொரு வசனம் கூட, நீதிமொழிகள் ஒரு வசனம் சொல்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் அவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ அவன் இரக்கம் பெறுவான். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, இன்னும் எத்தனை நாட்கள் நீ பாவத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பாய்? இன்னும் எத்தனை நாட்கள் ஆண்டவரை துக்கப்படுத்தி கொண்டிருப்பாய்? இன்றைக்கு ஆண்டுடைய வார்த்தை உனக்கு நேராக வருகிறது. இன்றைக்கு மனம் திரும்பி நீ ரட்சிக்கப்படுவாயானால் ஆண்டவர் அவருடைய ரத்தத்தினாலே உன்னை கழுவி சுத்திகரிக்க ஆயத்தமா இருக்கிறார். இதை கொண்டு கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளைகளை உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை இன்றைக்கும் நாம பாவத்தோடு ஜீவித்துக் கொண்டிருப்போம்னு சொன்னா, ஆண்டவரை துக்கப்படுத்தி கொண்டிருப்போம்னு சொன்னா, அதுல இருந்து நமக்கு விமோச்சனத்தை கொடுக்க யாராலும் முடியாது. ஏசப்புடைய ரத்தம் மட்டுமே. அவருடைய ரத்தத்தை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை, நம்முடைய பாவத்தை நமக்காக சுத்திகரிக்கிறார் என்று சொல்லி அவருடைய வேத வசனம் சொல்லுகிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 24வது வசனமும் சொல்லுகிறது, புதிய உடன்படிக்கையின் ரத்தத்திற்கும் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்கும் ஆபேலுடைய ரத்தம் பேசினவைகளை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசும் ரத்தமாகிய தெளிக்கப்படும் ரத்தத்திற்கும் நீங்கள் வந்து சேர்ந்தீர்கள். புதிய உடன்படிக்கையின் ரத்தம், அது பழைய உடன்படிக்கை அல்ல, புதிய உடன்படிக்கையின் ரத்தம். ஆண்டவராக இயேசுவுடைய ரத்தம் இன்றைக்கும் ஜீவனுள்ளதா இருக்கிறது, இன்றைக்கும் அற்புதம் செய்கிறதா இருக்கிறது. ஆண்டவர் 2000 வருஷத்துக்கு முன்பாக சிலுவையில் அறையப்பட்டார். இன்னைக்கு எப்படி அந்த ரத்தம் வேலை செய்யும்? ஒருவேளை நிறைய பேர் கேட்கலாம். ஆனா ஆண்டவருடைய ரத்தம் இன்றைக்கும் ஜீவன் உள்ளது. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். ஆண்டவருடைய ரத்தத்துக்கு உயிரோடு கூட எழுப்புகிற வல்லமை உண்டு, நம்மை உயிர்த்தள வைக்கிற வல்லமை உண்டு, நம்முடைய எல்லா விதமான பாவங்களை சுத்திகரிக்கிற வல்லமையும் உண்டு என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே எபிரேயருக்கு எழுதின நிருபத்துல 9வது அதிகாரத்துல 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்ததற்கு உங்கள் மனசாட்சியை செத்த
கிரியைகளை சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம், எவ்வளவு நிச்சயம். என கண்பான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய பாவங்கள் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும், இன்னொரு வசனம் சொல்லுது, நம்முடைய பாவங்கள் எவ்வளவு ரத்தாம்பரம் போல இருந்தாலும் அவைகளை சுத்திகரிப்பது, அதை வெண் பஞ்சை போல மாற்றுகிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இன்றைக்கு இந்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, நம்முடைய மனசாட்சி ஒரு பாவத்தை நம்ம செய்யும் போது நமக்கு யாரும் குற்றப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நம்முடைய மனசாட்சி, நீ இந்த மாதிரி குற்றம் செஞ்சுட்ட, நீ இந்த மாதிரி பாவம் செஞ்சுட்ட, இந்த பாவத்தோட நீ ஆண்டுடைய சமூகத்துல சேர முடியாதுன்னு சொல்லி மனசாட்சி நம்ம அடித்து கொண்டே இருக்கும். ஆனா இயேசுவுடைய ரத்தத்தை தேடி ஒருவர், ஆண்டவரே என்னுடைய பாவங்களை எல்லாம் எங்களுக்கு மன்னிச்சிருங்க, என்னுடைய துரோகங்களை எல்லாம் எனக்கு மன்னிச்சிருங்க, ஒரு விஷயம் கூட உங்களுடைய ரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திகரிங்க என்று சொல்லும்போது, அதனால ஆண்டவர் சொன்னார், இயேசுவுடைய ரத்தம் உங்களுடைய மனசாட்சியை செத்த கிரியைகளை சுத்திகரிப்பது. அது எவ்வளவு நிச்சயம், அது எவ்வளவு நிச்சயம். ஒரு மனிதன் ஒரு சேற்றுல விழுந்து வந்தா அவனை யாராலுமே பக்கத்துல போக முடியாது. ஆனா அதே மனிதன் அவன் மூழ்கி எழுந்திருக்கும் போது, தண்ணிக்குள்ள மூழ்கி எழுந்து தன்னுடைய சோப்புனால அவனை எல்லா விதமான சோப்புல குளித்து அவன் வெளியில வரும்போது எவ்வளவு சுத்திகரிக்கப்படுகிறானோ அதே போல. ஆனா நம்முடைய சரீரம் சோப்புனால கழுவப்படுகிறது, சுத்தமாக்கப்படுகிறது. நமக்குள்ளாக இருக்கிற ஆத்துமாவை எந்த சோப்புனாலும் சுத்திகரிக்க முடியாது. அதனால்தான் தாவீது சொல்லுகிற, ஆண்டவரே உம்முடைய ஈசோப்பினால் என்னை கழுவும். அவர்த்த ஒரு பாவத்தை செய்த போது, பத்சேபாள் இடத்துல அந்த பாவத்துல விழுந்த போது, சங்கீதம் 53வது அதிகாரத்துல அவர் சொல்றார், ஆண்டவரே உம்முடைய ஈசோப்பினாலே என்னை கழுவி சுத்தப்படுத்திருங்க, இம்முடைய ஈசோப்பினால் என்னை கழுவி சுத்திகரிச்சிருங்க. அந்த ஈசோப்புன்றது என்னது? அதுதான் ஏசப்புடைய ரத்தம். இந்த ஏசப்புடைய ரத்தம் நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறது. அவர் சுத்திகரிச்சுட்டாருன்னா அந்த பாவத்தை குறித்த எண்ணமே நமக்கு வராது, அந்த மனசாட்சி நம்மை பாதிக்காது. அவர் சொன்னார், நான் உன்னுடைய பாவத்தை கடலின் ஆழத்துல நான் தூக்கி போட்டுருவேன், என்னுடைய முதுகுக்கு பின்பாக நான் தூக்கி போட்டுருவேன். நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டுடைய சிலுவை நோக்கி பார்க்கணும், ஏசப்புடைய ரத்தத்தை நோக்கி பார்க்கணும். ஒருவேளை இன்றைக்கு கூட நீங்க அநேக பாவத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம், இன்றைக்கும் ஏசப்பா உங்களுக்காக ஆயத்தமா இருக்கிறார். அன்பு மகனே, மகளே, நான் உனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறேன், ஏன் நீ என்னிடத்துல வரக்கூடாது? கம் அண்ட் ரிட்டர்ன் டு மீ, கம் அண்ட் ரிட்டர்ன் டு மீ என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை உனக்கு நேராக வருகிறது. நீ ஆண்டுடைய சமூகத்தை தேடி வரும் பொழுது, உன்னுடைய பாவங்கள் எவ்வளவு பெரிய பாவமா இருந்தாலும் சரி, ஆண்டுடைய ரத்தம் ஒரு க்ஷண பொழுதிலே உன்னை சுத்திகரிக்க அது போதுமானதா இருக்கிறது. ஒரு ஆட்டோ சங்கர் என்ற ஒரு மனிதர், அவர் 7-8 கொலைகளை செய்து தன்னுடைய வீட்டிலேயே செவிட்டுல அந்த பாடியெல்லாம் புதைச்சு வச்சிருந்தார். கடைசியில ஆனா அவர் அந்த ஜெயில போய் போடப்படும் பொழுது யாரோ ஒருவர் ஆண்டவராக இயேசுவுடைய அன்பை குறித்து அவருக்கு சொன்னதுனால அந்த ஆட்டோ சங்கர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு, இயேசுவே உம்முடைய ரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரிங்க என்று சொன்னபோது, ஆண்டவரும் அவருடைய ரத்தத்தினால் அவரை கழுவி சுத்திகரிச்சார். நடந்தது என்ன தெரியுமா? கடைசியில அவருக்கு தூக்கு தண்டனை அவருக்கு சொல்லிவிட்டாங்க. அந்த தூக்கு தண்டனை அன்றைக்கு அவங்க இடத்துல அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டா, அவங்களுக்கு கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாரு, நான் ஞானஸ்நானம் எடுக்க விரும்புகிறேன், நான் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லி. அவ்வளோ பாவம் செய்த மனிதர் இந்த உலகத்திலேயே அவங்க ஒரு கொலை செய்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துறாங்க. இனி அவ்வளவுதான், இந்த கடுங்காவல் தண்டனைகளை கொடுத்துட்றாங்க. அந்த ஆட்டோ சங்கருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்பாக இவர் ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டார். ஆண்டவரை தன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார். இயேசுவுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டார். அந்த தூக்கு தண்டனைக்கு போகிறதுக்கு முன்பாக எல்லா கைதிகளும் கவலையோட துக்கத்தோடு போவாங்க, ஆனா இவர் சந்தோஷத்தோடு போனார். ஏன்னு சொன்னா, அவருடைய மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதினார், எனக்கு அன்பான மனைவியே, நான் இன்றைக்கு மரித்தாலும் நான் மீண்டுமாக இயேசுவுடைய வருகையிலே மீண்டுமாக நான் வரப்போகிறேன். எப்படி அவருக்கு அந்த நிச்சயம் வந்துச்சு? நான் இயேசப்பா கூட திரும்பி 2வது வருகையில வருவேன்ற நிச்சயம் எப்படி வந்துச்சு தெரியுமா? ஏசப்புடைய ரத்தத்தினால கழுவப்பட்டதுனால அவருக்கு தெரியும், அவருடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் என்னை சுத்திகரிச்சிருச்சு, இனி நான் பரலோகத்துக்கு ஆயத்தமானவன், நான் பரலோகத்துக்கு சொந்தக்காரன் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷத்தோட, அவர் மகிழ்ச்சியோட அந்த தூக்கு தண்டனையில போனார். எல்லாரும் தூக்கு தண்டனையில போகும்போது ஒரு அரை மணி நேரம் அவங்களுடைய உயிர் துடித்து கொண்டே இருக்குமா, அதுக்கப்புறமா தான் அவங்களுடைய உயிர் பிரியும். ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, இவருடைய அந்த தூக்கு தண்டனையில அவரை தூக்குல மாற்றின உடனே ஒரே செகண்ட்ல அவருடைய ஆத்துமாவை, அவருடைய உயிரை ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. கடைசி வரைக்கும் அவர் பாவம் செய்தவர் தான், 9 கொலைகள் செய்தவர் தான். உலகத்தின் பார்வையில அவன் மிகவும் ஒரு கொடூரமானவன். 9 பேரை கொடூரமா கொலை செஞ்சு தன்னுடைய வீட்டிலேயே அந்த பாடியெல்லாம் புதைச்சு வச்சிருந்தாருன்னு சொன்னாங்க. ஆனா ஏசப்பாவுக்கு எந்த பாவியையும் ரட்சிப்பதுக்கு அவருக்கு லேசான காரியம். ஆண்டவர் 99 ஆடுகளை தேடி போகவே இல்லை, ஒரே ஒரு ஆத்துமா
ஆத்துமா, ஒரே ஒரு ஆத்துமா ஆண்டுடைய பார்வையில விலையேற பெற்றது. இதை பார்க்கிற ஆத்துமாவே, நீ ஆண்டவருக்கு விலையேற பெற்றவன். உன்னதான் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார். நானா? இல்ல, நீதான். உன்னதான் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கு உன்னுடைய பாவத்தை எல்லாம் விட்டு ஆண்டவரிடத்துல மனம் திரும்புவாயானால் உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, அவருடைய பரிபூர்ண சமாதானத்தை உனக்கு கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். உடைய வியாதிகளை நீக்க ஆயத்தமா இருக்கிறார். உடைய பிரச்சனைகளுக்கு பதில் கொண்டு வர அவர் ஆயத்தமா இருக்கிறார். உடைய போராட்டங்களிலிருந்து மாற்றி ஒரு புதிய வாழ்வை கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். அந்த ஆட்டோ சங்கருக்கு செய்த ஆண்டவர் உங்களுக்கும் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அடுத்ததாக கடைசியாக நாம் தியானித்து இந்த ஜெபத்தை முடிக்க போகிறோம். கடைசியாக என்ன ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார்? அவருடைய ரத்தத்தினால நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறார், நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறார். கடைசியாக ஆண்டவர் சொல்றார், சத்ருவை ஜெயிக்கிற அவருடைய ரத்தம், சத்ருவை ஜெயிக்கிற அவருடைய ரத்தம். இன்றைக்கு அநேக பொல்லாத சத்துடைய வல்லமைகள் நமக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறது, ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக. அதை எப்படி நாம ஜெயிக்கிறது? ஏசப்புடைய ரத்தத்தினால. வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஹல்லேலூயா! ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே இந்த பொல்லாத சத்ருவை ஜெயிக்க முடியும். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே அந்த பொல்லாத சத்ருவை ஜெயிக்க முடியும். இன்றைக்கும் அந்த ரத்தம் உங்களுக்காக ஆயத்தமா இருக்கிறது. நமக்கு விரோதமாக எந்த சத்துருடைய வல்லமைகள் போராடினாலும் சரி, எந்த மாந்திரிகங்கள் இருந்தாலும் சரி, எந்த மந்திரவாதங்கள் இருந்தாலும் சரி, ஆண்டவர் இன்னைக்கு அதுல இருந்து ஜெயத்தை கொடுக்க போகிறார். நாம் இன்னைக்கு கண்களை மூடி ஜெபம் பண்ண போகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க, இன்றைக்கு எங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க. நாங்கள் இன்றைக்கு அநேக போராட்டத்துக்குள்ள இருக்கிறோம்ப்பா, அநேக பாடுகளுக்குள்ள இருக்கிறோம்ப்பா. இன்றைக்கு எங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும், இன்றைக்கு எங்களுக்கு ஒரு சுகம் வேண்டும், இன்றைக்கு இந்த போராட்டத்துல எங்களுக்கு ஒரு அற்புதம் வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் ஆண்டவராக இயேசுவே, உங்கள் உன்னதமான தேவகுமாரனே, இன்றைக்கும் அப்பா இந்த அன்பு பிள்ளைகள் உம்முடைய சமூகத்துல இந்த தேவ செய்தியை கேட்டிருக்கிறாங்க. ஏசப்பா, உம்முடைய ரத்தத்தினால என்னென்ன அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும், உம்முடைய சிலுவை நோக்கி பார்க்கும் போது என்னென்ன அதிசயங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி தியானித்திருக்கிறாங்க. இன்றைக்கும் யார் யார் என்னென்ன தேவைகளோடு என்னென்ன போராட்டங்களோடு இதை பார்த்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு என் ஆண்டுடைய ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக, இப்பொழுதே உங்க சுகமளிக்கிற வல்லமை இறங்குவதாக. ஆண்டவரே, இப்பொழுதே உங்க சுகமாக்குகிற கரம் இறங்கி வியாதியோடு இருக்கிறவர்களை சுகமாக்குவதாக, ஜீவன் உண்டாவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தடைகள் உடைக்கப்பட்டு போவதாக என்று ஜெபிக்கிறோம். சமாதானம் மற்ற பிள்ளைகளுக்கு ஒரு பரிபூர்ண சமாதானம் உண்டாவதாக. அன்று எங்களுடைய மீறுதல் நிமித்தம் நீர் காயப்பட்டீர், எங்களுடைய அக்கிரமங்களை நிமித்தம் நீர் நொறுக்கப்பட்டீர். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை உம்மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொன்னீரே. இப்பொழுதும் சமாதானம் மற்ற தவிக்கிற ஒவ்வொரு பேர்ல உங்க சமாதானம் இறங்குவதாக. அன்றைய வியாதியோடு இருக்கிற ஒவ்வொரு பேர்ல என் ஆண்டுடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். ஆண்டுடைய சுகமளிக்கிற வரம், சுகமளிக்கிற கரம் ஒவ்வொருவர் மேலும் நீட்டப்படுகிற அன்புக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது நீங்க என்னென்ன வியாதியோடு இருக்கிறீங்களோ அந்த வியாதிப்பட்ட இடத்துல உங்க கரங்களை வைத்துக் கொள்ளுங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை சுகமாக்குவார். நீங்கள் விசுவாசித்து அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு சுகம் உண்டாகும். தகப்பனே, இப்பொழுதும் யார் யார் வியாதியோடு என்னென்ன பலவீனத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறாங்களோ, இப்பொழுதும் கல்வாரி சிலுவையிலே வானத்துக்கு பூமிக்கு மத்தியஸ்தராய் தொங்கின என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய சுகமளிக்கிற கரம் இப்பொழுதே இறங்கி வியாதிப்பட்ட சரீரங்களை சுகமாக்குவதாக, விடுதலை உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவரே, உங்க சுகமளிக்கிற அபிஷேகம் இறங்கி சுகத்தை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். நீர் அப்படியே செய்ய போகிற அன்புக்காய் ஸ்தோத்திரம். அநேக சாட்சிகளை எழுப்ப போகிற அன்புக்காய் ஸ்தோத்திரம். நீ சமீபத்துக்கு மட்டும் தெய்வம் அல்ல, நீ தூரத்துக்கும் தெய்வம். உம்முடைய கரம் இறங்கி சுகமாகட்டும், உம்முடைய வார்த்தையை அனுப்பி சுகமாக்கும், உம்முடைய தழும்புகளால் சுகமாக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தினாலே உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். நிச்சயமாவே உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இந்த சிலுவை நோக்கி பாருங்க, ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். God bless you. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். தேங்க்யூ பாஸ்டர். அன்பு நேயர்களே, நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நமக்கு 3 மணி முதல் 4 மணி வரை அல்லது 4 மணி முதல் 5 மணி வரை இந்த வேதமும் கீதமும் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நாளிலே நேரலையில் பார்த்து உங்கள் அனைவருக்கும் நன்றி. அநேகருக்கு அதை பகிர்ந்தளிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த வாரம் நாம் சந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தேங்க்யூ பாஸ்டர். தேங்க்யூ. மே தி லார்ட் bless you.